ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கொடைக்கல் கிராமத்தில் 1,20,00,000 மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பெருங்காஞ்சி வே. ஹேமச்சந்திரன் தலைமை தாங்கினார். மருத்துவர் செல்வத்தரசி அனைவரையும் வரவேற்றார். ஒன்றிய கவுன்சிலர் சசிகலா கார்த்தி, ஒப்பந்ததாரர்கள் முனியம்மாள் பிச்சாண்டி, நாகராஜ்வர்மன், வட்டார சுகாதார ஆய்வாளர் சவுந்தர பாண்டியன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு 1,20,00,000 மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். பொதுமக்களுக்கு சிறப்பான மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும் என மருத்துவரிடம் எம்எல்ஏ தெரிவித்தார். அப்போது மருத்துவர் மோகனவேல், லட்சுமி, சூர்யா, ஊராட்சி செயலாளர் ஜெயபால், வார்டு உறுப்பினர் சந்திரபாபு, செங்கல்நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன், காங்கிரஸ் தொகுதி பொறுப்பாளர் ராஜா மற்றும் பொதுமக்கள் செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.